நிச்சயமாக இந்த மழைக்காலம் முடியும் தாண்டியுமே அவங்க ஹாட் வாட்டர் சாப்பிடட்டும். அந்த வாட்டரில் கொஞ்சம் ஜீரகம் போட்டு கொதிக்க வச்சு அதை குடிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து சாப்பிடக்கூடிய வாட்டரை அவாய்ட் பண்ணிக்கணும். ஐஸ்கிரீம் போன்றதெல்லாம் மழை காலத்தில் அவாய்ட் பண்ணிக்கணும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். காலையில் 3 முதிரையும் முதல்ல பிராங்கியல், அப்புறம் ஆஸ்மா முதிரை, அப்புறம் கணேச முதிரை. இந்த வரிசை கிரமமாக கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக சிறியவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லோருக்குமே குளிர் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடைக்கும். நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். மூச்சு திணறல் வராது, மூக்கடைப்பு வராது. அதே மாதிரி நம்ம சூடாக சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். இந்த மழை காலங்களில் ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாள் வச்ச குழம்பு எடுத்து சாப்பிட்றது அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அப்பப்போ சமைத்து சாப்பிட்டாங்கனாலே. இப்போ சிங்கர் பாடுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த குளிர்காலங்களில் நிறைய மார்கழி மாதம் பஜன்ஸ் அவங்களுக்கு இசை கச்சேரி பண்ணக்கூடிய நிலை வரும். அவங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்குன்னா கச்சேரிக்கு போவதற்கு முன்பாக ஒரு 5 முறை இதை பண்ணிட்டாங்கன்னா இது சீக்ரெட். காஸ்மோ ஹெல்த் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்த நம்மளுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக யோக கலைமாமணி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். நம்ம தொடர்ந்து ஆரோக்கியம் குறித்த நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். எல்லா நோய்களுக்கும் முதிரைகள் மூலம் எப்படி தீர்வு காண முடியும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு வரீங்க. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில இப்போ நவம்பர், டிசம்பர் இந்த வருடத்தோட கடைசிக்கு வந்துட்டோம். பொதுவாகவே இந்த மாதங்கள்ல குளிர் அதிகமாகிறது, மழைக்காலம், பனிக்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது? ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பனி அதிகமானதுனால சைனசைட்டிஸ் பிரச்சனை, குளிர், ஜுரம், நிறைய பேரால இந்த குளிரை தாங்கவே முடியாத அளவுக்கு இருப்பாங்க, குறிப்பா வயதானவங்க. ஸோ இவங்க எல்லாம் இந்த மாதத்தை கடந்து வரணும் அப்படின்னா இதற்கு முதிரைகள் எப்படி உதவி செய்யும்? நிச்சயமாக நம்மளுடைய யோக சாஸ்திரத்திலே ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்போ வெயில் காலத்தில் செய்யக்கூடிய பிராணாயாம பயிற்சிகள் இருக்குது, குளிர்காலத்தில் செய்யக்கூடிய பயிற்சிகள், அதே மாதிரி குளிர்காலத்தில் செய்யக்கூடிய முதிரைகள். பொதுவாகவே குளிர்காலத்தில் நமக்கு லங்ஸ் நன்றாக இயங்கணும். லங்ஸ் நன்றாக இயங்கினா தான் நமக்கு நோய் எதிர்பார்த்தல் கிடைக்கும். நோஸ் பிளாக் இருக்காது, ஆஸ்மா, சைனஸ், ஒற்றை தலைவலி இந்த மாதிரி வராது. அப்போ லங்ஸை நன்றாக இயங்க செய்யக்கூடிய முதிரைகள், அந்த முதிரைகளை இந்த குளிர்காலத்தில் இப்போ நவம்பர்லேருந்து ஜனவரி எண்டு வரைக்கும் கூட நம்ம அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்துட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு முதல்ல குளிர் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடைக்கும். இந்த மாதிரி ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு, மூச்சு திணறல் வராமல் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். அவங்க சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கலாம். பொதுவாகவே இந்த மழைக்காலம் வந்தோடனே ஒரு மந்த புத்தி வந்துடும். நம்ம என்ன பண்ணுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்படும். அது நம்ம உடம்புல அந்த குளிர் தாங்கக்கூடிய சக்தி இல்லாத காரணத்தினால வரக்கூடியது. அப்போ நீங்கள் இந்த பயிற்சி பண்ணிங்கன்னா எப்பொழுதும் எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். நம்ம இந்த குளிர்காலத்தில் வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு 2 முக்கியமான முத்திரை, பிராங்கியல் முத்திரை இந்த மாதிரி வச்சுக்கணும். இது பிராங்கியல் முத்திரை நோட்டு பண்ணுறேன். இதில் நல்ல இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் 5 முறை. தென் நார்மல் பிரீத்திங் 2 மினிட்ஸ். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருக்கு. இது காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்பாக. இந்த முத்திரை பண்ணி முடித்த உடனே அடுத்த முத்திரை ஆஸ்மா முத்திரை. இந்த மாதிரி இதுக்கு பேரே ஆஸ்மா முத்திரை. ஆஸ்மா மூச்சு திணறல் வராமல் தடுக்கக்கூடியது. இன்னொரு பண்ணி காமிக்கிறேன். அந்த கையை முதல்ல இப்படி இணைச்சிக்கோங்க. இந்த விரலை இது ஒரு 1 இன்ச்சு கேப்பில் வச்சுக்கோங்க. 2 கட்டை விரலை இப்படி வச்சுக்கோங்க. இதுலேயும் 5 டைம்ஸ் இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இது முடித்த உடனே ஒரே முத்திரை கணேச முத்திரை. இடது கை கீழே, வலது கை மேலே இந்த மாதிரி கோத்துக்கணும். 2 பக்கம் நல்லா இழுத்து விடணும். 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடணும். தென் நார்மல் பிரீத்திங். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இந்த 3 முதிரையும் முதல்ல பிராங்கியல், அப்புறம் ஆஸ்மா முதிரை, அப்புறம் கணேச முதிரை. இந்த வரிசை கிரமமாக கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக சிறியவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லோருக்குமே குளிர் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடைக்கும். நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். மூச்சு திணறல் வராது, மூக்கடைப்பு வராது, ஆஸ்மா, சைனஸ் வராமல் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். நோய் எதிர்பார்த்தலும் கிடைக்கும். ஓகே, இந்த 3 முத்திரைகளும் தொடர்ந்து பேக் டு பேக் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். ஓகே, இதனால எந்த பாதிப்பும் கிடையாது.
ஓகே. இப்போ நம்ம இந்த காலத்தில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோன்னே காய்ச்சல் வந்துடும். ம். ஏன்னா அவன் ஒருவருக்கு இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கும், ஒருத்தருக்கு கரெக்டாக இருக்கும். யாருக்கு குறைவாக இருக்கின்றதோ அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது மற்றவருடைய எல்லா சுவாசம் ஏற்கும் பொழுது இல்லை வாட்டர் சாப்பிடுவாங்க. அப்போ தண்ணியில் இருக்கக்கூடிய கிருமிகள் அவங்களுக்கு ஃபீவர் அடிக்கடி வருது. இந்த முத்திரைகளை பசங்க ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா இந்த மழை காலத்தில் ஃபீவரே வராது. ஓகே. ஸோ இந்த மழைக்காலம் அப்படின்னு பேசும்போது இந்த தொண்டை சார்ந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். தொண்டை கரகரப்பு, இன்ஃபெக்ஷன், சளி கோத்துக்கிறது. ஸோ இதற்கு ஏதாவது முத்திரைகள் இருக்கு? நிச்சயமாக இதுக்கு வந்து ஒரு சின்ன பந்தம், ஜலந்தர பந்தம் அப்படிங்கிற ஒரு சின்ன பந்தம். இந்த மாதிரி சின்முத்திரை வச்சுக்கணும். 2 நாசியோடய மூச்சை உள்ள இழுக்கணும், மூச்சு அடைக்கணும், கீழே குடிஞ்சிக்கணும், சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கணும். ஒரு 10 செகண்ட் மூச்சு அடைக்கிருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. பிரீத் அவுட் பண்ணிட்டே நேராக பண்ணணும். நோட்டு பண்ணுறேன். முதல்ல கை சின்முத்திரை. முதல்ல 2 நாசிலையும் மூச்சை உள்ள இழுக்கிறேன், மூச்சு அடைக்கிறேன், கீழே குனிஞ்சுக்கிறேன். பிரீத்திங் ஹோல்டிங் 1 2 3 4 5 6 7 8 9 10. பிரீத் அவுட் பண்ணிட்டே நேராக வந்துடணும். நார்மல் பிரீத்திங். இந்த ஜலந்தர பந்தம் பண்ணினாங்கன்னா தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, அடிக்கடி வறட்டு இருமல் இந்த மாதிரி வராது. இப்போ சிங்கர் பாடுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த குளிர்காலங்களில் நிறைய மார்கழி மாதம் பஜன்ஸ் அவங்களுக்கு இசை கச்சேரி பண்ணக்கூடிய நிலை வரும். அவங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்குன்னா கச்சேரிக்கு போவதற்கு முன்பாக ஒரு 5 முறை இதை பண்ணிட்டாங்கன்னா, இது சீக்ரெட் ஃபார் ஆல் சிங்கர்ஸ். இதை பண்ணிட்டாங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் அழகாக பாடலாம், குரல் நன்றாக இருக்கும். ஓகே. ஸோ இந்த தொண்டைக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொன்னீங்க. மழை காலத்துல நிறைய பேருக்கு, குறிப்பா குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இந்த குளிர்காலத்துல இந்த காது அடைச்சிக்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. சரி, இதை பத்தி நிறைய பேர் வந்து தெரியாது என்ன பண்றது அப்படின்னு. ஸோ இதற்கு எளிய முறையில முதிரைகள்ல தீர்வு கொடுக்க முடியும். நிச்சயமாக இந்த மாதிரி காது அடைக்கிறதுக்கும் நம்ம சொல்ல மாட்டோங்க. இந்த சைனஸ்னால தான் காது அடைப்பு ஏற்படும். அதிகமாக தலையில நீர் கோத்துக்கிடும். அதே மாதிரி மூக்கடைப்பு ஏற்படும் போது காது அடைப்பு, சளி அதிகமாகும் போது காது நமக்கு வலி அடைப்பு ஏற்படும். அதை சரிப்படுத்துவதற்கு இப்போ நம்ம பண்ண இந்த 3 முத்திரைகளையும் பண்ணிட்டு அதோடு சேர்த்து காது வலி நீக்கக்கூடிய ஒரு முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கணும், அதோட மையத்தில் கட்டை விரல். இதில் நல்ல டீப் இன்ஹேல், டீப் எக்ஸேல் 5 டைம்ஸ் 2 to 3 மினிட்ஸ் இந்த முதிரையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த குளிர்காலங்களில், மழை காலங்களில் காது அடைப்பு, காது வலி வராமல் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இதயத்தினுடைய துடிப்பும் சீராக இருக்கும். ஓகே. ஸோ நம்ம நிகழ்ச்சியில தொடர்ந்து முதிரைகள் பத்தி பேசும்போது முதிரைகளோட சேர்ந்து உணவு முறை ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயமும் நீங்க சொல்றது உண்டு. ஸோ இன்றைய நிகழ்ச்சியிலும் இந்த குளிர்காலத்துல நம்ம உடல் சார்ந்த பிரச்சனை வரக்கூடாது, சளி இருமல் இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரியான உணவுகளை அதிகமா எடுத்துக்கலாம்? இந்த மழைக்காலம் முடியும் தாண்டியுமே அவங்க ஹாட் வாட்டர் சாப்பிடட்டும். அந்த வாட்டரில் கொஞ்சம் ஜீரகம் போட்டு கொதிக்க வச்சு அதை குடிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து சாப்பிடக்கூடிய வாட்டரை அவாய்ட் பண்ணிக்கணும். ஐஸ்கிரீம் போன்றதெல்லாம் மழை காலத்தில் அவாய்ட் பண்ணிக்கணும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். காலையில் இஞ்சி டீ குடிச்சுக்கலாம், இரவு சுக்கு காப்பி குடிச்சுக்கலாம். அப்போ காலையில் இஞ்சியும் இரவு சுக்கும் குடிக்கும் பொழுது உடம்புல வாத பித்த சிலேத்துமம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பழக்கத்தை ஏற்படுத்தணும். கண்டங்கத்திரி வத்தல் கிடைக்கும், சுண்டைக்கால் வத்தல் கிடைக்கும், அதை உணவில் எடுத்துக்கணும். இதே மாதிரி நம்ம தூதுவளை கீரை கிடைக்கும், அதை உணவில் எடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து சூடாக சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். இந்த மழை காலங்களில் ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாள் வச்ச குழம்பு எடுத்து சாப்பிட்றது அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அப்பப்போ சமைத்து சாப்பிட்டாங்கனாலே உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்க பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டாலே போகிறோம். ஓகே. ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்கிற உணவு மட்டும் கிடையாது, ஃப்ரிட்ஜே தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நிச்சயமா. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில மழை காலத்துல நமக்கு ஏற்படக்கூடிய தொற்றுகளை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான முதிரைகள் இருக்கு, என்ன மாதிரியான உணவுகளை அதிகமா எடுத்துக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி. நன்றி.